ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வெல்கம் பேக் டு கௌரி டேஸ். இந்த கௌரி டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன்னா என்னுடைய சண்டே ப்ளாக் தாங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். அதில் சொல்லியிருப்பேன் எல்லாருக்குமே ரொம்ப கோல்டாக இருந்துச்சு லாஸ்ட் வீக் ஃபுல்லாக அப்படின்னு. சண்டே தான் வந்து எல்லாருக்கும் ஓரளவுக்கு உடம்பு வந்து க்யூர் ஆச்சுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கி காலையில் எல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து டிஃபன் செய்யவே ஆரம்பித்தேன். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சோன்னா உடம்பு அப்படியே லேஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி சாப்பிட்ற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணுன்றதுக்காக டிஃபனு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லஞ்ச் எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் செஞ்சுருந்தோம். ஸோ வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து இந்த சூப் மாதிரி வந்து நம்ம இந்த கோல்ட் டைமில் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா காலையில் வந்து நான் இட்லி அதுக்கு வந்து ஆட்டுக்கால் குழம்பு வந்து நான் செஞ்சுருந்தேன். அதாவது ஆட்டுக்கால் சூப் மாதிரி செஞ்சுருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நமக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி இது மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இது நம்ம நல்லா வாஷ் பண்ணால் மட்டும் போதும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து ஆட்டுக்காலை போட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் அப்புறம் தேவையான உப்பு போட்டு தண்ணியை வந்து திட்டமாக விட்டு நான் வந்து ஒரு 7-8 விசில் கிட்ட வச்சுக்கிறேங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இந்த கோல்டு டைமில் நம்ம இந்த சூப் மாதிரி செய்யும்போது அதுக்கு மசாலா வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சூப்புக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகு, சோம்பு, சீரகம், அப்புறம் தனியா, அதுக்கு வந்து காஞ்ச மிளகா ஒரு 7 கிட்ட, அப்புறம் இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த ஸ்மெல் வரும், நல்லா புரிஞ்சு வர ஸ்மெல்லு. ஸோ அது மாதிரி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி அரைச்சி செய்யும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு நல்லா வந்து அந்த மிளகு சீரகம்லாம் இருக்கவே நம்ம அதில் சூப் வச்சு குடித்தோம் அப்படின்னா அப்படியே நமக்கு கோல்டு நல்லா ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்கல்ல அப்படியே. ஸோ அதனால் வந்து சூப் மாதிரி இட்லிக்கு வச்சுருந்தேன். ஸோ இட்லிக்கு வந்து தொட்டு சாப்பிடுவாங்கன்னு இது மாதிரி தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதை வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். அது எப்படின்றது சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி சேர்த்ததும் அது கூட வந்து பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து சோம்பு, ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து லைட்டாக வந்து பொரியிட்டோங்க. இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த கோல்டன் கலர் வர அளவுக்கு வந்து நம்ம லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து வதங்கினதும் ஒரு அரை தக்காளி, பெரிய தக்காளியாக இருக்கவே நான் அரை எடுத்துருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அரை தக்காளியை வந்து இந்த வெங்காயத்துக்கு கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸோ ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். ரொம்ப டீப்பாக வதங்க தேவை கிடையாது, ஓரளவுக்கு போதும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு சூப்புன்னா நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான். அது கூட மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேஸ்ட் ஒன்று, மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் மிளகாலாம் போட்டு ஸோ அது எல்லாமே வந்து இது கூட சேர்த்து தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வர அளவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அது கொதிக்கிறதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா ஸோ இதை வந்து நான் இட்லிக்கு தான் தொட்டு சாப்பிட போகிறேன். ஏன்னா நம்மளாக இருந்தால் சூப்னு அப்படியே குடிச்சிடுவோம். குழந்தைங்க வந்து அப்படியே குடிக்க மாட்டாங்கல்ல, கொஞ்சம் காட்டாக இருக்கும். அதாவது மிளகுலாம் போகிறதுனால ஒரு மாதிரி நெடியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இட்லிக்கு நம்ம தொட்டு அவங்களுக்கு ஊட்டணும் அப்படின்னா சாப்பிடுவாங்கன்றதுக்காக ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். ஸோ நான் இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் துணியில் ஊற்ற மாட்டீங்க அப்படியே தான் ஊற்றுறீங்க நல்லா வருதான்னு. நல்லா பூ மாதிரி சூப்பராக வரும். அது மாவு எந்த பதத்தில் அரைக்கணுன்ற வீடியோ ஆல்ரெடி ஒரு முறை நான் கௌரி டேஸ்லேயே ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சதும் நான் வந்து ஆட்டுக்காலுக்கு விசில் வச்சுருந்தேன் பார்த்திங்களா. ஸோ கால் நல்லா வந்து வெந்துடுச்சு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்து கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அதில் லைட்டாக மிளகுத்தூள் போட்டு சூப் மாதிரி அப்படி கொடுத்து பார்க்கலாம் குடிக்கிறாங்களான்னு. சப்போஸ் குடிக்கல அப்படின்னா குழம்புலே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம், தக்காளி, அந்த பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாலாம் சேர்த்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா. அதை வந்து இது கூட சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு விசில் வந்து போட்டிருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து நம்ம அது வந்து அந்த காரம் எல்லாமே அந்த காலில் இறங்கணும். ஆனால் ஒரு 2 விசில் போல் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து நான் அந்த சூப் எடுத்து வச்சேன் பார்த்திங்களா. அது கூட கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள் போட்டு நான் ஜரனியா ஸ்டிக்கும் நானும் கொஞ்சம் குடித்தோம் நாங்கள். ஸோ அதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே எனக்கு ஒரு 2 விசில் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி நல்லா கொதிச்சு அந்த மசாலா, காரம், உப்பு எல்லாமே வந்து அந்த காலில் இறங்கியிருக்கும். ஒரு 2 விசில் வச்சிங்க அப்படின்னா கடைசியாக வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி வந்து தூவிக்கலாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பராக வந்து ஆட்டுக்கால் சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஊற்றி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து சண்டே மார்னிங் இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சைட் டிஷ் இது தான், சூப் தான்.
சரி நாங்கள் வந்து காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டு ஒரு 12 மணி போல் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி அன்றைக்கி கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சுங்க. அதனால் வந்து ஜெயனியாஸ்ரீ மித்திரனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ரிவர் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். ஸோ அங்கே போன அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரிவர்சைட் வந்து இந்த கொக்கு இந்த பறவைலாம் பார்க்க போகிறோம்னாவே ப்ரெட் எல்லாம் வாங்கிட்டு போவோம். ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதை வந்து மித்திரன் ஜெயனியாஸ்ரீ கையில் கொடுத்து சரி போட சொல்லி நான் வந்து குழந்தைங்கிட்ட கொடுத்து போட வச்சோம். ஆனால் நாங்கள் போன சைடு வந்து பார்த்திங்கன்னா தடுப்பு கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. மித்திரன் வந்து கொஞ்சம் கிட்ட போயிட்டே இருந்தான். ஸோ அவனை நான் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவனை போட சொன்னேன் நான். ஸோ அது எடுத்திருந்தேன் அந்த வீடியோ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் வந்து இந்த வின்டரில் அன்றைக்கி நல்லா வெயிலாக இருக்கவே சரி குழந்தைங்களும் சரி நம்மளும் சரி கொஞ்சம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிலாக்ஸாக போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்தோம். ஏன்னா அப்போ தான் அவருக்கும் லீவ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் கிட்ட போவான். சரி நாங்கள் ஒரு டைமில் வந்து பயந்துட்டு சரி தடுப்பு இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ அந்த சைடு போய் நம்ம போடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ மித்திரன் வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து அந்த ப்ரெட்டெல்லாம் வாங்கி அதை வந்து அங்கே இருக்க வாத்துக்கு பறவைக்கெலாம் போட்டுட்டு இருந்தான். ஸோ குழந்தைங்களை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்க என்கேஜாக வச்சுக்கணும். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களை கொஞ்சம் நான் என்கேஜாக தான் வச்சுப்பேன். விளையாட விடுறது எதாவது செய்கிறது பண்ணுறதெல்லாம். ஸோ சண்டே சாட்டர்டேனும் போது கம்பல்சரி இது மாதிரி எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களை வந்து கொஞ்சம் வந்து அவங்கள ரிலாக்ஸாக வச்சுப்பேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே கிட்ட அவன் போகிறான் அப்படின்றதுக்காக ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு அந்த ரிவருக்கும் அந்த ரோடுக்கும் சென்டராக வந்து தடுப்பு இருக்கும் பார்த்திங்களா. ஸோ அங்கே போய் நிற்க வச்சு அங்கே வந்து ப்ரெட்டு கொடுத்து போட சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டை வந்து அவன் புறாக்கோ இல்லை வாத்துக்கோ போடலை, அவனே சாப்பிட்டான். எங்கள் வீட்டு குட்டி புறா அவனே வந்து அந்த ப்ரெட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். போடவே இல்லை அதுக்கு. அவனுக்கு வேணுன்ற அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கடைசியாக வந்து புறாக்கு வாத்துக்கெல்லாம் வந்து போட்டான். ஸோ அதை நான் வீடியோ எடுத்திருந்தேன். பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் அந்த வியூவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ நிறைய புறாங்க இருந்துச்சு ஆப்போசிட்டில். அதுக்கப்புறம் வாத்துங்க எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு சண்டே விளாகில் போட்டிருப்பேன். ஸோ வாத்துங்க நிறைய இருக்கிற ஒரு இடத்துல போயிட்டு நான் வந்து வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வீட்டுக்கு வெயிட் வெளியே வந்தாவே இருக்கிற அந்த இடத்துல இவ்வளோ இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம நடந்து போகணும் அப்படின்னா கொஞ்சம் சிட்டி சென்டர்லாம் தாண்டி அந்த சைட் போனோம் அப்படின்னா நிறைய வாத்து புறாலாம் இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு போன ப்ரெட்டு. ஸோ இங்கே ஒரு 5-10 கொஞ்சமாக தான் இருக்குது வாத்தெல்லாம். ஸோ இதுங்களுக்கே பத்தவே இல்லை. ஸோ அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அங்கே போயிருந்தோம் அப்படின்னா எல்லாமே பெருசாக இருக்கும், நிறைய இருக்கும், சுத்தமாக பற்றிருக்காது நாங்கள் வாங்கிட்டு போனது. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க புறாங்களுக்கு வாத்துங்களுக்கெல்லாம் போட்டுட்டு ஸோ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு நான் இது கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ குழந்தைங்கள நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் எங்கேயாச்சும் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ இது மாதிரி வந்து குழந்தைங்களை ரிலாக்ஸாக அந்த லீவ் டைமில் கூட்டிகிட்டு போகலாம். அதுக்காக தான் வந்து ஷேர் பண்ணேன். அப்புறம் மித்திரன் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தேவையான ப்ரெட் எல்லாம் அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த வாத்து புறாக்கெலாம் நான் போடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் போட்டான். அப்புறம் போட்டுட்டு ஸோ ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பேக்கில் வந்து தலையை விட்டு எட்டி பார்க்குறான் இருக்கா இல்லையான்னு. ஸோ காலி ஆகிடுச்சு சொன்னோன்னு அப்புறம் அமைதியாக விட்டுட்டான். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த புறாக்கு அந்த வாத்துக்கெலாம் வந்து பாட்டா பாய் சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஸோ நான் அந்த புறா வாத்துக்கெலாம் வந்து டாட்டா அப்புறம் ஃப்ளைங் கீஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தான். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி போல் வந்து வீட்டுக்கு வந்தோங்க. ஸோ வந்து 2:30 மணிக்கு ஜிம்னாஸ்டிக் வந்து கிளாஸ் கூட்டிகிட்டு போனோம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சரி வந்து நான் நண்டும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ நண்டு சூப் வச்சு குடித்தோம் அப்படின்னா இந்த வின்டர் டைமில் நல்லா வந்து கோல்டுக்கெல்லாம் நல்லா கேட்கும். இது வந்து நம்ம சம்மரில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹீட் ஆகிடும் பாடி. ஸோ வின்டரில் நம்ம சாப்பிடலாம். அதுவும் இந்த கோல்டு டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து இந்த நல்லா கிளியர் ஆகும். அந்த மூக்கடைப்பு அதுக்கப்புறம் இந்த சளி இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு நண்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நண்டே வந்து நமக்கு 5 pounds 6 pounds கிட்ட வருங்க. அதாவது நம்ம ஊர் ரேட்படி பார்க்கும்போது 500-600 ரூபாய் கிட்ட வரும். ஆனால் ஒன்று இருந்தாலுமே ரொம்ப பெருசு. ஸோ இதை சாப்பிட்றதுக்கே ஆள் இல்லை. ஸோ நான் தான் வந்து செஞ்சு எல்லாருமே எங்கள் ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஜைனாஸ்டிக் கொஞ்சம் குடித்தாங்க அந்த சூப்பு. அதுக்கப்புறம் வந்து நான் தான் எல்லாமே குடித்தேன். ஸோ அவ்வளோ பெருசாக இருந்துச்சு நண்டு. ஸோ நண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் எல்லாமே தனித்தனியாக பிச்சுட்டு நடுவில் வந்து ஒரு கல் வச்சு இடிச்சிட்டோம் அப்படின்னா அது உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து அந்த சாரில் இறங்கும். ஸோ அது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான் தனித்தனியாக பிச்சுட்டு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்புக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சேர்க்க போகிறேன்னா இதுக்கும் மசாலா ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்க்க போகிறேன். மிளகு சீரகம் சோம்பு எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் ஒரு 4 பூண்டு போட்டு நம்ம நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அந்த நண்டு கூட சேர்த்து செய்யும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு அந்த காஃப் எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் குறையும் நல்லாவே. இது வந்து நம்ம இந்த மாதிரி வின்டர் டைமில் சாப்பிட்டா தாங்க நல்லது. சம்மரில் சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் அதிகமாக ஹீட் ஆகிடும்.
ஸோ இது வந்து எப்படி தாளிக்கிறேன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போல் போட்டுட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 தக்காளி தாங்க சேர்த்துருக்கேன். ஸோ சூப்புன்னும் போது அதுக்கு தக்காளி கொஞ்சம் ஒரு 1/2 தக்காளியாவது சேர்த்தா நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கே சேர்த்துக்கிட்டேன். ஸோ எந்த சூப்பாக இருந்தாலுமே சரி நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கோல்டு கஃப்பில் கொஞ்சம் குறையிற மாதிரி ஃபீல் ஆகும். அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த மசாலா, ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நண்டை வந்து இது கூட சேர்த்து நல்லா அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி ஸோ நல்லா முன்ன பின்ன மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ஸோ இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து நாங்கள் 3 பேர் மட்டும்தானே. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பெரிய கிளாஸில் 3 கிளாஸ் போல் தண்ணியை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம தண்ணி வந்து நம்மளோட இஷ்டம் தான், நிறைய வேணாலும் சேர்த்துக்கலாம், குறைவாக வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நாங்கள் 3 பேர் இருக்கிறதுனால ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் தண்ணியை வந்து இது மாதிரி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து கரெக்டாக வந்து ஒரு 5 to 10 minutes வந்து நம்ம வந்து நல்லா அந்த நண்டை வேக விட்டால் போதும். நண்டு வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா நம்ம நல்லா வெந்து வந்துட்டு அப்புறம் இந்த நண்டு மேலே பாருங்கள் ரெட் கலரில் மாறி இருக்கும். ஸோ கலர் மாறி இருந்துச்சு அப்படின்னா நண்டு நல்லா வெந்துடுச்சு, அதில் இருக்க மொத்த இதுவுமே வந்து அந்த தண்ணியில் அதாவது அந்த சூப்பாக ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி வந்து ரெடி ஆகிட்ட அப்புறம் கடைசியாக வந்து நல்லா கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நண்டு சூப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிவர்சைட் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ஸோ இந்த நண்டு சூப் வச்சு நாங்கள் 1 மணி போல் குடித்தோங்க. ஸோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சு வந்து செய்ய ஆரம்பித்தேன். நான் லஞ்சு செஞ்சுனே தவிர ஆனால் சாப்பிடவே இல்லை. ஏன்னா 2:30க்கு ஜைனியாஸ்டி கூட்டிகிட்டு போகணும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து லஞ்ச் ரெடி பண்ணிடலாம் போகிறதுக்குள்ளே. ஏன்னா நம்ம போயிட்டு வந்து ஏன்னா 4 மணிக்குள்ளே வந்துடுவோம், அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு லஞ்ச் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மித்ரனை வந்து கூப்பிட்டு போக மாட்டோம். ஸோ சம்மராக இருக்கும்போது மித்ரனை வந்து கூட கூப்பிட்டு போகணும் கிளாஸ்க்கு. இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆனதுனால வெளியே தான் உட்காரணும், ரொம்ப சில்லுன்னு ஆகிடும் இருட்டாயிடும்ன்றதுக்காக. ஸோ அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட கொடுத்துட்டு அவனை வந்து சமாதானப்படுத்திட்டு அவனுக்கு வந்து ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் சாப்பிட்டு தூங்கிடுவான். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு அப்படி பிளான் பண்ணி அவனுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து அவனை தூங்க வச்சுட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் அது சைட் பை சைட் நடுவில் வீடு க்ளீன் பண்ணுறது, அப்புறம் ஜனியாஸ்டி கிளாஸ் போகிறோம் அப்படின்னா முன்னாடி நாளே டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாள். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு 2:30 மணி போல் நாங்கள் வந்து கிளாஸுக்கு கிளம்பணும். ஸோ கிளம்பும்போது எடுத்த வீடியோ தான். ஸோ நான் வந்து மடிமாலை வச்சு தட்டினேன், மித்ரன் தூங்கிட்டான். ஸோ நான் கிளம்புறான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் ரெடி ஆகும்போது எழுந்துக்கிட்டான், ஒரே வரன்னு கூட. ஸோ இருந்தாலும் வந்து நம்ம கூட்டு போனோம் அப்படின்னா ஸோ அவளை வச்சு சமாளிக்க முடியாது, உள்ளே உட்கார முடியாது, வெளியே வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். முன்னாடிலாம் பார்க் இருந்துச்சு, லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ அந்த டான்ஸ் கிளாஸ் போகிற இடத்துலலாம் பார்க்லாம் இருக்குது. ஆனால் சம்மரில் போனோம் அப்படின்னா விளையாடலாம். இப்போ வின்டர்னால விளையாட முடியாதுன்றதுக்காக ஸோ ஜானியாஸ்டி நான் மட்டும்தான் போகிறோம் இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து. ஸோ இப்போ வந்து நம்ம வெளியே நார்மலாக போகிறதுனாவே கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா க்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து சாக்ஸு இதெல்லாம் இல்லாமல் நம்மளால் போகவே முடியாது. ஸோ ஜானியாஸ்டி ரெடி ஆகிட்டா, இதே மாதிரி நானும் ரெடி ஆகிட்டேன். எனக்கு உண்மையாகவே வந்து ஜானியாஸ்டி மித்ரன்லாம் வந்து வெளியே எங்கே போகும்போது இந்த க்ளவுஸ் சாக்ஸு அப்புறம் உள்ள ஒரு பெரிய ஒரு கனமான மடியன் அதுக்கு மேலே வின்டர் கோட்லாம் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இத்தனையும் போட்டு அந்த குழந்தைங்கள வந்து நம்ம வந்து ஒரு கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு வேறு வழியே கிடையாது. இங்கே இருக்கோம் அப்படின்னா ஸோ இதெல்லாம் போட்டால் மட்டும்தான் வந்து வெளியே போக முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெளியே குளிராக இருக்கும். அப்புறம் வந்து ஜானியாஸ்டி மித்ரன் நாங்கள் 2 பேருமே வந்து எல்லாத்தையும் போட்டு ரெடி ஆகிட்டு கரெக்டாக ஒரு 2:30 மணி போல் கிளம்புனோங்க. ஸோ நாங்கள் 2 பேருமே சாப்பிடல, ஏன்னா வந்து சூப்பெல்லாம் குடித்ததே 1-1:30 மணி தான் குடித்தோம். உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளால் சாப்பிட முடியாது, அதுவும் நடக்கணும் இங்கேருந்து ஒரு 1/2 hour. ஸோ அதனால் வந்து சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி ஹாய்ங்க. அவ்வளோதான், டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2:30 ஆகுதுங்க. ஸோ ஜானியாஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்கு கிளாஸு. ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு 1/2 hour நடந்து போனால் தான் ஜானியாஸ்டி வந்து பரதநாட்டிய கிளாஸ் கூப்பிட்டு போக முடியும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப கோல்டாக இருந்துச்சு. இப்போ தான் எனக்கு காலையில் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சோன்னா உடம்பே ரொம்ப லேஸாக இருக்க மாதிரி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. சரி ஓகே, ஏன்னா வந்து வாரத்துக்கு 1 முறை தான் கிளாஸ் இருக்குது. ஸோ நம்ம அதையும் மிஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாரி ஸோ வாரத்துக்கு 1 முறை தான் கிளாஸ் இருக்குது. ஸோ நம்ம அதையே மிஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும் சொல்லிவிட்டு ஸோ கோல்டு இப்போ ஓகேவாக இருக்குது. ஸோ மாஸ்கெல்லாம் எடுத்தாச்சு. ஸோ நம்ம போய் கிளாஸ் அட்டன் பண்ணலாம், ஏன்னா அவள் தான் உள்ளே போவாள், நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே இருந்துக்கலாம். இப்போ இன்றைக்கி கிளைமேட் பார்க்கும்போது ரொம்ப கோல்டாக கூட இல்லை, கொஞ்சம் வந்து வெளிச்சமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிடும் 3-3:30 மணிக்கெலாம். இப்போ கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கு அதுக்கப்புறம் அடுத்த வீக்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் வர்றதுனால ஸோ அதாவது இன்னும் 2 வீக்ஸில் கிறிஸ்மஸ் வர்றதுனால ஸோ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் போயிட்டு இந்த கிஃப்ட் வாங்கிட்டு ஸோ ஷாப்பிங் பண்ணிட்டு ஸோ இது மாதிரிலாம் வந்துட்டு தான் இருக்காங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜானியாஸ்டி கிளாஸ் போகிறேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த கிளாஸ்க்கு போகிற வழியும் ஸோ அங்கே எப்படி இருக்குன்னு நான் காட்டுற பாருங்க. ஏன்னா வந்து நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் சிட்டி சென்டரில் இருக்கோம்.
அவளை கூட்டு போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டரில் போகிறோம். அப்போ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் லொக்கேஷன் எல்லாமே, வீடுங்க அங்கே சுற்றி இருக்க இடங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நான் அது வந்து ரொம்ப நாளாக காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவிலே வந்து நான் இந்த சிட்டி சென்டருக்கு கொஞ்சம் வெளியே போகணும் அப்படின்னா ஸோ அந்த லொக்கேஷன்லாம் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற வீடுங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுறேன். அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் வந்துருக்கா பார்த்தீங்களா, அந்த கிளாஸுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பார்க் இருக்குங்க. இப்போ வின்டர்னால சீக்கிரமாக இருட்டிடுது, போக முடியல. சம்மரில் போகணும் அப்படின்னா நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஜிம்னாஸ்டிக் கிளாஸ்க்குள்ளே விட்டுட்டு நான் வெளியே வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிட்டு இந்த வீடியோவை அதோடு முடிச்சிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் சண்டே, அதாவது ரொம்ப கோல்டாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டு ஸோ எங்களுக்கு நாங்களே வந்து கேர் பண்ணிவிட்டு இப்படி தான் வந்து இந்த சண்டே போச்சு. இப்போ எல்லோரும் ஓகேவாக இருக்கும், கோல்டெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்குமே குறைஞ்சிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நான் என்னென்ன வீடியோ போட போகிறேனோ அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வழி தான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து, அதாவது ரெட்டிங் நாங்கள் இருக்க கேபிட்டல் பாயிண்ட்லேருந்து இது வந்து கொஞ்சம் சிட்டி அவுட்டரில் தாங்க போகணும் கிளாஸ்க்கு போகிறது. ஸோ இது வந்து ஒரு பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரோடு வந்து அவ்வளோ பெருசாக தான் இருக்கும், ஆனால் வீடு வந்து நிறைய இருக்குங்க. யாருமே இருக்க மாட்டாங்க ரோட்டில், காலியாக இருக்கும். முன்ன பின்ன ரெண்டு பக்கமும் பார்த்திங்கனாவே வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது, வெறும் ரோட்டில் காருங்க மட்டும்தான் போகும். அது மாதிரி தான் இருக்கும், முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி. ஸோ ஆனால் வீடுங்க மட்டும் நிறைய இருக்கும். ஒவ்வொரு வீடும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எனக்கு வந்து இந்த நடந்து போகும்போது இடம் ரொம்ப பிடிக்குங்க. இது எல்லாமே இண்டிவிஜுவல் வீடு தான், அப்பார்ட்மெண்ட், அதாவது என்ன சொல்கிறது, உள்ளேயே வந்து ஸ்டெப் வச்சு சூப்பராக கட்டியிருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். அதே மாதிரி இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்கன்னா இதுவும். ஸோ அப்படியே டவுன் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே இருக்க மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். ஸோ வின்டர்னு போய் மரத்தில் இருக்க மொத்த இலையும் கொட்டிட்டு அப்படியே பேய் மாதிரி இருக்குது ஒவ்வொரு மரமும், இலைங்களே இல்லாமல். இதுவே வந்து கொஞ்சம் வந்து இந்த சம்மர் ஸ்டார்டாமல் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நானும் ஜானியஸ்ட் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து இந்த வீடியோஸ் வந்து காட்டிகிட்டே போகிறதுனால வீடுங்கள்லாம் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக நடந்து போகணும். டைம் ஆகிடுச்சு, 3 கிட்ட ஆக போகுதுன்றதுக்காக கொஞ்சம் ஸ்பீடாக நடந்து போகணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் எடுத்துருக்கோம் பார்த்திங்களா. ஸோ அந்த கிளாஸ் இருக்குது, அந்த மிஸ்துடைய அந்த ஏரியா. ஸோ சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீடு எல்லாமே வந்து இண்டிவிஜுவலாக தான் இருக்கும், உள்ளேயே ஸ்டெப் வச்சு ஒரு ஃப்ளோர் வச்ச மாதிரி தான், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்க மாதிரி தாங்க இருக்கும். எல்லா வீடுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விக்டோரியா மாடலில், அதாவது இந்த வி ஷேப்பில் தான் இருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த இடம். பார்க்குறதுக்கு ஏதோ தனியாக வந்து ஒரு சிட்டிக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இருக்கும். என்ன தான் வந்து இவ்வளோ வீடுங்க இவ்வளோ கார் எல்லாமே இருந்தாலுமே, இவ்வளோ பெரிய சிட்டியாக இருந்தாலுமே நம்ம ஒரு 3 மணிக்கே பார்த்திங்கன்னா வெளியே வந்து யாருமே நம்ம பார்க்கவே முடியாது. ஸோ அது மாதிரி இருக்கும் வின்டர் டைமில். ஸோ சம்மரில் கூட அப்படி தாங்க இருக்கும், ஒருத்தர் 2 பேர் தான் பார்க்க முடியும். அப்புறம் ஜிம்னாஸ்டிக் கிளாஸ்க்கு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே நான் வரும்போது டைம் வந்து ஒரு 4 மணி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பரதநாட்டியம் சொல்லித்தராங்க பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மிஸ் இருக்க அந்த ஏரியாவே தான். எவ்வளோ இருட்டிடுச்சு பாருங்களேன் 4 மணிக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், அதாவது கிறிஸ்மஸ் வரதுனால ஸோ அங்கே லைட்ஸ் எல்லாம் போட்டு வீடுங்கள்லாம் சூப்பராக இருக்கும் நைட்டில் பார்க்குறதுக்கு. ஸோ அதையும் நான் எடுத்திருந்தேன் ஒரு 4 மணிக்கு எப்படி இருக்குன்றதை காட்டணுன்றதுக்காக. அவ்வளோதாங்க, கிளாஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 4:15 தான் ஆகுது. அதுக்கு எவ்வளோ இருட்டிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக வந்து தூராகவே வந்து போதும், கொஞ்சம் இருட்டிடும் நல்லாவே. ஸோ இப்படி தான் இருக்கும் வின்டர்னாவே 3-4 மணிக்கெலாம் இருட்டிடும். ஆனால் சம்மர் வரும்போது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த அவுட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்ங்க. ஸோ நாங்கள் இருக்கிறது சிட்டியோட சென்டர், அங்கேயே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சரியாக எடுக்க தெரியல, நிறைய காட்டிகிட்டே இருந்தால் காட்டிகிட்டே இருக்கலாம், அப்படி இருக்குது. ஸோ ரொம்ப இருட்டிடுச்சு, நானே உங்களுக்கு தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தாங்க இருக்குது யூகே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ எங்களுடைய சண்டே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.